வெல்கம் டு தமிழ் பிரெஞ்ச் கிச்சன். நாம இன்னைக்கு பார்க்க போறது சிக்கன் பால் பொரியல். தேவையான பொருட்கள் சிக்கன், ஆயில், கருவேப்பிலை, பெருஞ்சீரகம், உப்பு, கோகனட் மில்க், ஒனியன். நாங்க இப்போ ஒரு சட்டியில சிக்கனை ஆட் பண்ணிக்கொள்வோம். நாம இப்போ உப்பு சேர்த்துக்கொள்வோம். இப்போ உப்பு போட்டால் தான் சிக்கனோட சேர்ந்து தண்ணியோட கலந்து உப்பு சேரும். சிக்கன் அவிகிறதுக்கு நாங்கள் 3 இருந்து 5 நிமிஷம் சிக்கனை மூடி வைப்போம். பாருங்க, இப்போ சிக்கன் அவிஞ்சிடுச்சு. இப்போ நாங்கள் சிக்கன்ல ஆயிலை ஆட் பண்ணிக்கொள்வோம். இப்போ நாங்கள் கோகனட் மில்கை ஆட் பண்ணிக்கொள்வோம். ஒனியனை ஆட் பண்ணிக்கொள்வோம். கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கொள்வோம். கொஞ்சோண்டு சோம்பு ஆட் பண்ணிக்கொள்வோம். மஞ்சள் சேர்த்துக்கொள்வோம். 5 நிமிஷம் பொரிச்சு கொள்ளுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பால் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.